Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம கேர்ள்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லான டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னன்னா பாய்ஸ் ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் கிட்ட எதை பார்ப்பாங்கன்னு தான். வாங்க லேட் பண்ணாமல் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஹேர் ஸ்டைல் பார்ப்பாங்க. உங்களுடைய ஆக்சசரிஸ் லைக் இயரிங், பேங்கிள் அந்த மாதிரி நிறைய பார்ப்பாங்க. சாரிங்க இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறதுக்கு, ஆனால் ஒரு பையனாக கண்டிப்பாக இதெல்லாம் பார்ப்பாங்களா. உங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பேசுகிற ஸ்டைல் பார்ப்பாங்க. மற்றவங்கக்கிட்ட எப்படி பேசுகிறீங்கன்னு, அதாவது சிரிச்சிட்டு பேசுகிறீங்களா, இல்லை ரூடாக பேசுகிறீங்களா, இல்லை சோகமாக பேசுகிறீங்களான்னு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய மேக்கப், இது வந்து கன்ஃபார்மாக பார்ப்பாங்க எல்லாருமே. அப்புறம் உங்களுடைய ஐஸ் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய போல்ட்னஸ் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பார்ப்பாங்களா. கேட்டால் சொல்ல மாட்டாங்க, கேட்டால் கம்பெனி சீக்ரெட், உனக்கு இதை சொன்னதே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. அதனால் நானும் சரி போகடான்னு வந்துட்டேன். இவங்க இனி சொல்ல மாட்டாங்கன்னு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவோம் நம்ம சேனலில். அதெல்லாம் நீங்களும் பார்க்க சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. தேங்க்யூ.